திறமை அப்படிங்கிற ஒரு தகுதியோடு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வெற்றிக்கான ஒரு வழியை காமிக்கிறதுக்காக தான் இந்த மேடை உங்களுக்கு ஒரு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். திறமையை வளர்த்து கொண்டு ஏதேனும் ஒரு இடத்தில் வாய்ப்பால் வார்த்து கொண்டு வெற்றியை நோக்கி பயணிக்க பலரும் ஆசைப்படுகின்றோம். ஆனால் ஆசையானது பலருக்கும் ஆசையாக மட்டுமே இருந்து காணாமல் போகிறது. கலைகள் அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் அதனை கற்றுக்கொண்டால் மட்டும் போதாது. நாம் கற்ற கலையை அதற்கேற்ற இடத்தில் வெளிப்படுத்தி சாதிக்க வேண்டும். உங்கள் சாதனைகள் 1000 படிகளை தாண்டி சிகரம் தொடட்டும். அதற்கான முதல் படியாக நம்ம ஷோ இருக்கட்டும் என டிஜிட்டல் உலகத்தில் உரிய அங்கீகாரத்தோடு திறமையை ஊரெங்கும் கொண்டு செல்ல இங்கு ஒன்றாய் இணைந்துள்ளோம். உங்களுக்காக மட்டுமே காத்துட்டு நம்முடைய ஒரு அழகான மிமிக்ரி பெர்ஃபார்மன்ஸ் பிளஸ் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்றதுக்காக நம்முடைய அன்பு தம்பி கவியோகேஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கவியோகேஷ். ஐம் கமிங் ஃப்ரம் தஞ்சாவூர். இது கொஞ்சம் கற்பனை தான், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம ஆக்டர்ஸ் கொஞ்சம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வராங்க, அவங்களுக்கு எங்கே போகணும்னு சொல்ல தெரியல. ஸோ ஜேர்னி எப்படி ஆரம்பிக்குது, அதான் அந்த கான்செப்ட். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? தேங்க்யூ. பஸ் எடுத்து போயிட்டுருக்கு. வணக்கம் ஐயா. என்னய்யா எல்லாம் சௌக்கியம் தானே? போய்கிட்டு இருக்கா பஸ்ஸு? எப்பா டிக்கெட் எடுக்கலாம்ல, உட்காந்து இருக்கிய? ஏன் மாப்பிள்ளை செட்டி சின்னால பெட்டி திண்டுக்கல் நாத்தார்காடு சௌத்தார்காடு எல்லாம் நாங்களும் கொஞ்சம் ஃபேமஸ் தான் மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை நம்மக்கிட்ட டிக்கெட் கேட்குறோம்? ஏப்பா டிக்கெட் தான்ப்பா கேட்டேன், வேற என்னப்பா கேட்டேன். மாப்பிள்ளை நம்மளுக்கு எங்கே போகணும்னு சொல்ல தெரியுமா? மாமா சொல்லினா சொல்லி சின்ன அடிச்சுட்டு கடுப்பாயிடும். ஓகேவா, ஒழுங்கா சொல்லி எடுத்த. மாப்பிள்ளை எங்கே போகிறோம் எனக்கே தெரியும். மாப்பிள்ளை லொக்கேஷன் அமுச்சு விட்றான்னு சொன்னாங்க. அவர் இந்த ப்ரோ தான் அமுச்சு சொன்னால் அண்ணா அமுச்சு விடாமல் உட்காந்துட்டு இருக்காரு. ப்ரோ கொஞ்சம் லொக்கேஷன் அமுச்சு விடலாம் ப்ரோ. மாமா நீங்கள் சமாளிக்காது, டிக்கெட் எடுக்க முடியல, காசு இல்லைன்னு சொல்லி ஒரே வார்த்தை. மாப்பிள்ளை என்கிட்ட காசு இருக்குது மாப்பிள்ளை, நான் பாயசம் சாப்பிட்டேன், ரசம் பார்த்தா சாப்பிட்டேன், வடை பார்த்தா சாப்பிட்டேன், இட்லி. மாப்பிள்ளை ஹோட்டலில் பில் கட்டுன்னு நான் கேட்குறேன். மாமா நான் கட்டிட்டு உனக்கு கட்டினேன், நீ இப்போ எங்கே இடம் போகணும்னு சொல்லு. ஜி சாரி, எனக்கு என்ன போகணும்னு தெரியல, என் மாமா சொதப்பிட்டா பார்த்துக்கலாம் விடுங்க. எப்பா என்னய்யா நீங்களும் டிக்கெட் எடுக்க மாட்டீங்களா? சரி டிக்கெட் கொடுங்கப்பா. யாருப்பா எடுத்துருக்குது? வெல்கம். இது நான் வந்திருக்க இடம் வந்து நல்ல இடம் தான், பார்க்கலாம். நான் சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாம் வந்து. எப்பா நீ சொல்லிட்டு போப்பா, டிக்கெட் எங்கே தான்ப்பா கேட்குறேன்? ஐயோ இதே பேசுறது எனக்கு தெரியல. எப்பா நான் அதெல்லாம் கேட்கவே இல்லையப்பா, டிக்கெட் தான்ப்பா கேட்குறேன். எனக்கும் இதுமாரி லவ்வரை பார்க்க போகணுன்னு ஆசையாக தான் இருக்குது, அதான் போய்கிட்டு இருக்கேன், விடுங்களேன் என்னையே. எப்பா நீ விட மாட்டேன்னு சொல்லியப்பா, டிக்கெட் எடுத்து நடந்து போகப்பா சொல்கிறேன். எனக்கு டிக்கெட் எங்களுக்கு தெரியல. எங்கே சார் நீங்கள் எங்கே போகிறீங்க? நான் அபிராமியாக தேடி போகலான்னு போய்கிட்டு இருந்த வழியெல்லாம் இந்த பஸ்ஸில் ஏறி வந்துட்டேன். எப்பா நீ அபிராமியை பார்க்க போகிற, அம்பினாவை பார்க்க போகிற, எனக்கு ஏன்ப்பா கவலை? நீ எங்கே போகணுன்னு சொன்னால் எனக்கு விட போகிறப்பா. அவருக்கு தெரியாத லொக்கேஷன் தான், எனக்கும் சேம் அதே ப்ராப்ளம். நான் சொல்கிறேன், உங்கள் லொக்கேஷன் சொல்லுவேன் கண்டிப்பாக. சரி போங்கப்பா, உங்களை வச்சு ஒன்றும் பழக்க மாற்ற முடியாது போல இருக்கு, எதை போயிடுவோம். தம்பி என்னடா லொக்கேஷன் தெரியுமா? அவங்க முடிச்சுட்டு தான் இருக்காங்க, எனக்கும் தெரியாதுடா, எப்படி சமாளிக்க போகிறேன்? வணக்கம் கண்ணு, இந்த பாரு இந்த லெட்டரை காட்டு தான் மடக்க போகிறேன். டேய் என்னடா லெட்டர் தம்பி, என்ன சொல்கிற? ஆமாம் என் ஆள் எனக்கு லெட்டர் கொடுத்துருக்கா, அதை போய் அவட்ட படிச்சு கண்ணு வச்சுக்க, அதை கண்ணு போயிட்டு ஓடிடுவார். 18 பட்டியலையும் நான் தான் தீர்ப்பு சொல்கிறேன் கண்ணு. 4 வாட்டின் துண்டை போட மாட்டேன், 40 பாட்டி 4 ஊருக்கு போயிட்டு அப்படியே படுந்த பட்டி தீர்ப்பு சொல்லி முடிச்சிருவேன் கண்ணு. இப்போ பாரு சமாளிக்கிறேன். ஐயா டிக்கெட் நீங்களாச்சும் எடுப்பீங்களா? கண்ணு நான் லவ் லெட்டர் கொடுக்க போகிறேன், இன்கேஸ் லவ் சக்ஸஸ்னால் நான் கொடுத்துருவேன். அடே தம்பி இருந்துட்டு போட்டும், டிக்கெட்டுக்கு லவ் லெட்டருக்கு என்ன சம்மந்தம்? இப்போ பாரு படித்து காட்டுறேன். டியர் ஸ்மிருதி மந்தானா, நீ எப்போ பாரு ஹீல்ஸில் உன் ஓப்பன் ஸ்பேஸை காட்டுறதுனால எல்லாருக்கும் உங்களை கஷ்டம் ஆச்சு கண்ணு. இதை பண்ணுற என் லவ் பண்ணுறதுக்கு ஹட்டாகும் தானம்மா. ஐயா நீங்கள் டிக்கெட் எடுக்க மாட்டேன் அதானே சொல்ல வர? அதே தான். அப்படியே போயிடுவோமா? பாவா என்ன பாவா ஒன்றுமே புரியலை, நமக்கு இதே போயிட்டு இருந்தா என்ன பாவா முடியும் பாவா? ஐயோ டேய் தம்பி சும்மா இருக்க மாட்டியா, என்ன அப்படியே பேசிக்கிட்டு இருப்பீங்களா? தம்பி முடியலை எனக்கு, நான் அதை போகணும் அடுத்து நினைக்கிறேன், போக முடியலை. சரி ஓகே, அடுத்த டிக்கெட் எடுத்து நீங்கள் டிக்கெட் எடுத்து பாருங்க, நீங்கள் டிக்கெட் எடுப்பேன் கண்டிப்பாக. போங்க நீங்கள் எடுத்து போங்க, நம்ம கேப் நம்ம பஸ் ஓகே, நம்ம பார்த்துக்கலாம், ஏதாவது நம்ம பார்த்துக்கலாம். சலான் ஹாய் சலான் இழப்பு சலான் இழப்பு ஐயோ என்ன மாதிரி பண்ணுறீங்க நீங்கள்? அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறதுக்கு. சலாம் தனலட்சுமி இதான் சொல்லும், அவளை யாரும் தூக்கிட்டு போயிட்டான், அதான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஐயா உனக்கு டிக்கெட் எடுக்க முடியாதுதான் சொல்ல வரே நீ? அப்படி சொல்லலாம், அப்படி சொல்ல முடியாமல் இருக்கலாம். அந்த தனலட்சுமி இதான் அவளை வந்து அப்படி தூக்கிட்டு போகும்போது நான் என்ன பார்க்க முடியுமா? ஏன் சார் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்களா?
ஏய் என்னையா பேசிக்கிட்டு இருக்க நீ? கேனத்தனமா என்கிட்ட கொஸ்டின் கேட்காது சரியா? கேன இல்லைனாலாம் ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்தாலும் 4 பொண்ணு அழகாக இருப்பா, 4 பொண்ணு ஒரு பொண்ணை பார்த்து சைட் அடிக்கும், சைட் அடித்து அந்த பொண்ணு நம்பர் வாங்குறது எவ்வளோ கஷ்டம். இன்ஸ்டா ஐடியில் ஃபாலோ ரிக்வஸ்ட் கொடுக்க முடியுமா தெரியாது. அடுத்தே முடிச்சாலும் அங்கே கண்டக்டர் நிற்பா, அவர்கிட்ட டிக்கெட் கேட்கும் போது காசு இல்லாமல் சமாளிச்சு வர்றது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும். இப்போ அது மாதிரி நீ சமாளிச்சுக்க எனக்கு புரியுது. தலைவரே என்ன தலைவரே இவன் டிஸ்டர்ப் பண்ணுறானா? நான் போட்டு தலையா ஏயா தொட்ட தலையா என்னையா பேச கட்டுறேன் நீ? அவனை தான் போடணும்னா ஓகே தலைவரே. தலைவரை என்ன தலைவரை நான் ரசத்தை கொடுத்தா குடிச்சிடலாம், அதுக்கு நீங்கள் பக்கம் உட்காந்து வர முடியுமா? டேய் விட்றா பார்த்துக்கலாம் விட்றா. தலைவரை என்ன தலைவரை? டேய் விட்றான்னு சொல்கிறேன் மூடிக்கிட்டு. சரி ஓகே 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 உங்களுக்கு ஓகே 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 தலைச்சுமே அப்படியே இதோ. டேய் வா முடிச்சு ஒழுங்கா உட்காந்துரு ஓகேவா? கண்ணு என் ஆட்டு மாடலாம் இந்த பஸ்ஸெல்லாம் வருது கண்ணு, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல. ஐயோ இவங்க பொழப்பு வேறு தாங்க முடியலையே. ஐயோ ஓகே ஆடி மாடுதானப்பா கூட்டிகிட்டு போயிருப்பா, நான் வரவே இல்லை. அதை கூப்பிட்றதுக்கு நான் வர முடியாது, என் ஒய்ஃபு தான் வரணும். அது வேறையாப்பா யாருப்பா அது? கண்ணு ஏன்ற கண்ணு இங்கே என்ன பண்ணுற? நமக்கு எப்போ பார்த்தாலும் ஆடு மாடுதான் பஸ்ஸு, எல்லாம் பஸ்ஸு தான் இல்லை அவனுக்கு. எங்கடா இருக்கீங்க? அது எப்படிமா கூப்பிடுற? எப்படி இல்லை அதுக்கு ஒரு சவுண்ட் இருக்குன்னு. அப்படியா எப்படி கூப்பிடு? இப்போ பாரு. ஏமா வரவே இல்லையே, இப்போ பாரு. இது ஒன்று தரமா? இன்னும் இருக்கே கூப்பிடுவேன். அவ்வளோதானம்மா? இன்னும் இருக்கு கூப்பிடலாமே. அவ்வளோதானம்மா முடிஞ்சிச்சா? இன்னும் ஒன்று கண்ணே. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ.